ஹாய் குட் மார்னிங். எங்கே வேகமாக போட பாருங்களா? வாஷிங் மிஷினில் துணி போடணுங்க. துணி சேர்ந்து போச்சு. துணி துவைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அழகாக காலைல 5 மணிக்கு எழுந்திருப்பேன். டெய்லி துணி துவைச்சி போட்டிருப்பேன். அப்படி இல்லைன்னா ஒன்று விட்டால் துணி போட்டுப்பேன். அழுகு துணி சேரவே விட மாட்டேன். என்றைக்கு வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கினானோ துணி சேர்ந்து போச்சு. போட்டுக்கலாம், வாஷிங் மிஷின் தான் துவைக்க போகுது, நம்மளாம் துவைக்க போகிறோம். அதுமாதிரி துணி துவைக்கிற அன்றைக்கெல்லாம் காலைல 5 மணிக்கெல்லாம் ஏஞ்சி உட்காந்து துவைச்சிடுவேன். இப்போ என்னன்னா அந்த பழக்கமே மாறி போச்சு வாஷிங் மிஷின் வந்ததுலேருந்து. எப்படி இங்கே பாருங்களேன், துணி எப்படி சேர்த்து வச்சுருக்கேன்னு. மிஷின் தானே துவைக்க போகுது, இப்போ போச்சு. என்னது சோம்பேறித்தனமாக ஆகி போச்சு. என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம். ஆனால் வாஷிங் மிஷின் தேவை தானே, நம்மளை மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கும் சரி எல்லாருக்குமே வாஷிங் மிஷின் தேவை. ஆனால் என்ன ஒன்று, சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. சரி, ஓகே, நான் வேலையை பார்க்குறேன். பாய், டேக் கேர்.